தூதுவளையை வச்சு எப்படி ஒரு சூப்பரான ரசம் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியான ரசமும் கூட. இந்த தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா சளிக்கு ரொம்ப சூப்பரான மருந்து, நாட்டு மருந்துனே நம்ம சொல்லலாம். நம்ம வந்து மாத்திரை போட்டு இது பண்ணுறத விட இப்போல்லாம் வந்து எல்லாருமே நம்ம இயற்கை முறையை தான் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் இந்த மாதிரி ஒரு மருந்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சளி வந்து சுத்தமாக ஆகிடும். இந்த செடி வந்து கொஞ்சம் முள் செடியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பிக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் அதை வந்து பறிக்கணும். இன்னொன்று, இந்த இலையை வந்து நீங்கள் பச்சையாக சாப்பிட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு சளி வந்து நல்லாவே இது குறையும். ரொம்ப அதிகமாக இருக்கிறப்ப டெய்லி ஒரு காலைல 4 இலை பச்சையாக சாப்பிட்டிங்கன்னா போதும், அந்த சளியை வந்து அது முறிச்சிடும். இப்போ ரசத்துக்கு தேவையான சீரகம், மிளகு, அதாவது ஒரு கைப்பிடி அளவு தூதுவளை எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவு சீரகம், மிளகு, அது கூட ஒரு 3 தக்காளி, ஒரு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு வரமிளகாய், அது கூட என்ன சேர்க்குறோன்னா ஒரு 4லேருந்து 5 வெள்ளைப்பூடு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து இப்போ என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்த சீரகத்தையும் மிளகாய் இது 3ஐயும் போட்டு ஃபஸ்ட்டு மிக்சியில் வந்து ஒரு அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்படின்னா ஒரு பொறுப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரசத்தை வந்து சின்ன குழந்தையிலேருந்து அவங்க பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். இது வந்து ரசம் தான், அது மருந்தெல்லாம் நம்ம சாப்பிட போதில்ல, ரசமாக தான் சாப்பிட்றோம். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி பொறுப்பாக அரைச்சி கொஞ்சம் பெருசாக அப்படி நொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போனால், தூதுவளையை வந்து நம்ம அந்த காம்போடே போட்டு அரைக்க போகிறோம். வெறும் இலையை மட்டும் போடணுங்கிற அவசியம் இல்லை. காம்பை போடணும், அதில் இருக்க சத்தும் இறங்கினால அந்த காம்போடே போட்டு அரைச்சிடலாம். இது வந்து பயங்கரமாக முள் குத்தனால பொறுமையாக தான் நம்ம வந்து இதை எடுத்து போடணும். ஏன்னா நான் கையிலலாம் அப்படியே பயங்கரமாக அப்போம் முள். இதை வந்து ஒரு கரண்டி இல்லை நம்ம கத்தி இதை வச்சு நல்லா அப்படி அமுக்கி விட்ருங்க. உள்ளே நல்லா அமுக்கி விட்டுட்டு இதிலே நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த தக்காளியும் சேர்த்து ஒன்றாவே போட்டு அரைச்சிடலாம். தனித்தனியாக அரைக்கணுங்க அவசியம் இல்லை, ஒன்றாவே போட்டு அரைச்சிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையுமே நல்லா, அந்த முள்ளெல்லாம் இருக்குன்னு பயப்பட தேவையில்லை. நல்லாவே மிக்சியில் அரைச்சிங்கன்னா அந்த முள்ளெல்லாம் நல்லா அரைச்சிரும். அதனால் நம்மளுக்கு அந்த பயம் தேவையில்லை, முள் இருக்குமோ அப்படின்ட்டுன்னு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதையும் நல்லா அரைச்சி நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வெள்ளைப்பூடை வந்து நீங்கள் மிக்சியில் போட வேணாம், இதை வந்து இடித்து எடுத்துக்கோங்க. அதனால் இது வந்து நம்ம உரலில் வச்சு இப்படி இடித்து எடுத்துக்கலாம். எல்லாம் உரல் அடிக்கிறோன்னா இதுதான் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா மிக்சியில் அரைச்சோன்னா ரொம்ப நைஸாக அரைச்சிரும். அதனால் இந்த மாதிரி பக்குவத்தில் தான் ரசத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் இப்படியே எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வந்து வானல் எடுத்து போட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு கடுகு உளுந்து போட்டு தாளித்து விட்டுக்கோங்க. அடுத்து பெருங்காயத்தூள் வந்து லைட்டாக சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம முணுக்கி வச்சுருக்கோம்ல நம்ம சீரகம், மிளகு, வரமிளகாய், இது 3ஐயும் சேர்த்துட்டு அதை நல்லா கொஞ்சம் நேரம் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருந்த வெள்ளைப்பூடையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த தூதுவளையும் தக்காளியையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு பவுல் அளவு நம்ம தூதுவளையும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கோம். நல்லாவே நைஸாக அரைச்சி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதே பவுலில் இப்போ 2 பவுல் அளவு தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி நல்லா ஊற்றி நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் வந்து நம்ம என்ன சேர்க்குறோன்னா, 1 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான ரசம் ரெடி ஆயிரும். இந்த ரசம் சளிக்கு சூப்பரான மருந்துங்க. இது வந்து மருந்து மாதிரி இருக்காது. நம்ம ரசம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிச்சோன்னே தேவையான அளவு உப்பு சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான தூதுவளை ரசம் ரெடிங்க. இதை மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உடம்புல இருக்க சளியை மொத்தமாக வெளியேற்றுற தன்மை இந்த தூதுவளைக்கு இருக்குது. இது எங்கள் வீட்லேயே நாங்கள் வந்து அதிகமாக சளி பிடிச்சா தூதுவளை தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் நீங்களும் இந்த தூதுவளை ரசத்தை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா.